இயற்கையின் குரல்கள். வைகறையில் எழும் சூரியன் கூட வாசலில் வர மறுக்கிறது, தன்னை வாக்கப்படுத்தி விடுவானோ என்று. காலையில் மலரும் மலர்கள் கூட மலர்வதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றன, தன்னை களங்கப்படுத்தி விடுவானோ என்று. மானிடத்தில் உள்ள மிருகங்கள் எல்லாம் கண்ணீர் விடுகின்றன, எங்களை பிரித்து வைத்து விடுவானோ என்று. வானத்தில் பறக்கும் பறவைகள் எல்லாம் வருந்துகின்றன, எங்களை உழைக்க விடாமல் அடைத்து விடுவானோ என்று. மண்ணில் ஊறும் எறும்புகள் எல்லாம் கூச்சலிட்டு அழுகின்றன, ஒற்றுமையை குலைத்து விடுவானோ என்று. வீடுகள் எல்லாம் முகவரி கொடுக்க பயப்படுகின்றன, தன்னை உடைத்து விடுவானோ என்று. ஐம்புலன்கள் எல்லாம் அவமானப்படுகிறது, தன்னை அசிங்கப்படுத்துகிறானே என்று. இறைவர்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், தன்னை ஜாதியால் பிரித்து விடுவானோ என்று. வேத நூல்கள் எல்லாம் மரண படுக்கையில் ஏங்குகின்றன, தன்னை காப்பாற்ற மாட்டானா என்று. இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இறைவனிடம் ஓடினார்கள். இறைவனான சிவனோ வருந்துகின்றார், அல்லாவோ அச்சப்படுகின்றார், இயேசுவோ இடம் மாறுகின்றார் இந்த நன்றியில்லாத மனிதர்களை பார்த்து.